ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பொட்டேட்டோ சீஸ் கட்லெட் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். 4 உருளைக்கிழங்கு அதை நல்லா வேக வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்திருந்தால் போதும். இதை நம்ம தோல் உரித்து எடுத்துக்கலாம். பாருங்க, தோல் உரிச்சாச்சு. இதை நல்லா கட்டி இல்லாம மசிச்சு விட்டுருவோம். நல்லா மசிச்சு விடணும். பாருங்க, நல்லா மசிச்சாச்சு. இதுல நான் கொஞ்சம் காய்கறியும் சேர்த்துக்க போறேன். நல்லா ஹெல்த்தியா இருக்கும். 6 பீன்ஸ் பொடியா கட் பண்ணி இதுல சேர்த்துக்கிறேன். 2 கேரட் அதையும் நல்லா திருவி இதில் சேர்த்துக்கலாம். நல்லா திருவி இருக்கு. மிளகுத்தூள் 1.5 ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு, சீஸ் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். நிறைய போட்டாலும் நல்லதாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா பிடிக்கும் சீஸ் போட்டோன்னா. பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு, காரம், சீஸ் எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணால் போதும். இப்போ ஒரு முட்டை எடுத்துக்கலாம். இப்போ இந்த முட்டையை இதில் உடச்சி ஊற்றிக்கிறேன். முட்டையை நல்லா கலந்து விட்டுரும். நல்லா கலந்தாச்சு. இப்போ மைதா மாவு 2 ஸ்பூன் மைதா மாவு. பாருங்க, நான் நல்லா மிக்ஸ் பண்ணதை ஒரு பிளேட்டில் மாற்றிருக்கேன். இப்போ அதில் நம்ம சின்ன சின்னதாக உருண்டையாக எடுத்து அதை மைதா மாவில் முதல்ல பிரட்டி எடுத்துப்போம். நல்லா மாவு நல்லா இதில் டிப் பண்ணிக்கணும். இந்த அளவுக்கு. இப்போ முட்டையிலையும் இதை நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் இந்த பிரெட் கிரம்பிள் அதில் நல்லா ஒட்டும். பிரெட் கிரம்பிள் இல்லைனாலும் ரஸ்க் தூள்லையும் நீங்கள் செஞ்சுக்கலாம். அதுவும் டேஸ்ட் நல்லா இருக்கும். பாருங்க, நல்லா பிரெட் கிரம்பிளில் நல்லா பிரட்டி எடுத்துக்கணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் இதை மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்க, செஞ்சாச்சு. இப்போ ஒரு பேன்ல எண்ணெய் ஊற்றி காய வச்சிருக்கேன். அதில் இதை போடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒன்றா நம்ம அதில் போட்டுக்கலாம். பொறுமையாக ஒன்றா போடுங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் ரொம்ப செவந்து வராது. நல்லா உள்ளெல்லாம் நல்லா வெந்து பொன்னிறமாக இருக்கும். ஸ்பீடாக வச்சிங்கன்னா கருகிடும். அந்த அளவுக்கு விடக்கூடாது. ஸ்லோவாக வச்சு பாருங்கள், இந்த அளவுக்கு ப்ரௌன் கலரில் வரணும். அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வெந்து இருக்கும். பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு பொன்னிறமாக வந்தால் போதும். எடுத்துடலாம். இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஈஸியாக செஞ்சு தரலாம்.
குழந்தைங்களுக்கும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இதில் காய்கறி சீஸ் எல்லாம் போட்டிருக்கோம். குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு கொடுங்க. மிச்சம் இருக்கிறதையும் இப்போ போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, சிறுந்தீயிலேயே நல்லா வேகட்டும். பொறுமையாக கொஞ்ச நேரம் வெந்ததுக்கு அப்புறம் தான் திருப்பி விடணும். உடனே எல்லாம் திருப்பக்கூடாது. பார்த்தீங்களா, நல்லா ப்ரௌன் கலரில் வந்துச்சு. எடுத்துடலாம். பொட்டேட்டோ சீஸ் கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. குக் வித் லக்ஷ்மி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ. பொட்டேட்டோ சீஸ் கட்லெட் ரெடி ஆயிடுச்சு.